ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபியை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம பாட்டி காலங்களில் பழமை வாய்ந்த பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபின்னும் இதை நம்ம சொல்லலாம். ஸ்வீட் ரெசிபி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உக்கலி. இது வந்துட்டு நிறைய பேருக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ப்ரிப்ரேஷன் எப்படிங்கிறத பார்த்து இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான முறையில் டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், பார்க்கும் போது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேக் கேர், பாய்.